சரிகமபால கடந்த வாரம் 1-on-1 ரவுண்டு செம்ம விறுவிறுப்பாக நடந்துச்சு. அப்போது கனிஷ்கும் பாலக்காட்டில் இருந்து வந்திருக்க ஸ்ரேயாவும் நேருக்கு நேர் மோதி சேலஞ்சிங்காக பாடினாங்க. பார்க்கவே பென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. முதல்ல ஸ்ரேயா தான் பாடியிருக்காங்க. ராசாவே உன்னை விடமாட்டேன் அப்படிங்கிற பாட்டை வேறு லெவலில் ஸ்ரேயாவோட க்யூட்டான வாய்ஸில் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்து அற்புதமாக பாடியிருந்தாங்க. ஜட்ஜஸ் எல்லாருமே ரொம்ப அருமையாக ஸ்ரேயாவோட சிங்கிங்கை பார்த்து புல்லரிச்சு போய் என்ஜாய் பண்ணாங்க. கனிஷ்க் காலம் காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம் அப்படிங்கிற பாட்டை ரொம்பவே சூப்பராக கனிஷ்க் ஒரு பக்கம் பாடி அசத்துறாரு. கனிஷ்கோட பாட்டை கேட்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கனிஷ்கோட டேலண்ட் செம்ம டேலண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். கனிஷ்க் ஒரு பக்கம் ரொம்ப அழகாக பாடி அசத்தியிருக்காரு. ஸ்ரேயா ஒரு பக்கம் ரொம்ப அழகாக பாடி அசத்தியிருக்காங்க. இதில் யாரை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பயம்தான் ரசிகர்களுக்கும் ஜட்ஜஸுக்குமே இருந்துச்சு. ஜட்ஜஸ் எல்லோரும் ரொம்ப நேரம் தீவிரமாக யோசித்து யார் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க, டீட்டெயிலிங், சாங், ஸ்கோர், அந்த டாப் லெவலில் யார் இருக்காங்கன்னு ரொம்ப நேரம் யோசித்து அவங்களுடைய ஓட்டை ஓட் பண்ணாங்க. ஓட் பண்ண பாக்ஸை ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு ஓட் லிஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது முதல்ல ஸ்ரேயா பேர் வந்துடுச்சு. அடுத்தது கனிஷ்கோட பேர் வந்துச்சு. செம்ம விறுவிறுப்பாக பரபரப்பாக இருந்துச்சு. அடுத்த வாக்கு யாருக்குன்னு எடுத்து பார்க்கும்போது ஸ்ரேயா வந்துடுச்சு. அடுத்த வாக்கு எடுத்து பார்த்தாங்க. ஸ்ரேயா வந்தால் வின்னிங், கனிஷ்க் வந்தால் மேட்ச் ட்ரா ஆகிடும். லாஸ்ட்டு லெட்டரை எடுத்து பார்த்தாங்க. அதில் ஸ்ரேயா பேர் தான் இருந்துச்சு. ஸ்ரேயா தான் வின் பண்ணிட்டாங்க. ஸ்ரேயா ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. எனக்கும் ரொம்ப ஹாப்பி. அதே நேரம் கனிஷ்கோட சிங்கிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த சின்ன வயசில் கனிஷ்க் சின்ன பசங்க எல்லாருக்குமே இது போட்டி கிடையாது. அவங்களோட முதல் ஆரம்பம் தான். இத்தனை எபிசோடாக நம்மளை செம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணி பாட வச்சுருக்காங்க. ஸோ 2 பேருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.